ஹாய் பிகேஃப் நம்ம வீடியோ கீழே ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருக்காரு. ஸ்ட்ரீட் டாகுக்கெலாம் பிஸ்கெட் வாங்கி போடுங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருக்காரு. நம்ம வாங்கி போடலாம். அவர் நேம் வந்து எஸ்ஆர்னு போட்டிருக்கு. ஓகே கைஸ், வாங்க போகலாம். அன்னைக்குன்னு பார்த்து எங்கள் ஏரியாவில் ஒரு நாய் கூட இல்லை கைஸ். சரின்னு பக்கத்து ஏரியாவில் போய் பார்த்தா அங்கே 2-3 நாய் இருந்துச்சு. சரி, அதுக்கு பிஸ்கெட் போடலான்னு பார்த்தா அது எங்களை பார்த்து பயந்து ஓடுது. அப்புறம் ஒரு வழி அதுக்கு கூட ஃப்ரெண்ட்ஸ் பிடிச்சி அப்புறம் அதை பிஸ்கெட் சாப்பிட வச்சு எல்லாம் உங்களுக்காக தான் கைஸ். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் இன்னொன்று கேட்கலாம், ஏன்டா நாய்க்கு தூரமாக பிஸ்கெட் போடுறேன்னு கேட்கலாம். பயம்லாம் ஒன்றும் கிடையாது, லைட்டாக பயம்தான். நம்ம ஏரியா நாயாக இருந்தால் பரவாயில்ல, இது வந்து வேறு ஏரியா நாய். இதே மாதிரி நான் ஏதாவது பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக பண்ணுறேன். வீடியோ நிறையா பேர் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேறீங்க. எனக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண தான் அடுத்தடுத்த வீடியோஸ் பண்ணுற வந்து மோட்டிவேஷனாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பை கைஸ்.